கிருஷ்ணா. இந்த செஷனுக்கு வந்திருக்கும் கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यतादि सतारिणे। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, कृष्ण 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 हरे हरे, कृष्ण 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 हरे हरे। हरे कृष्णा डिवोटीज, இன்னைக்கு நம்ம ப்ரீ பக்தி சாஸ்திரி கிளாஸ்ல அத்தியாயம் 10 பார்க்க போறோம். இந்த அத்தியாயத்தினுடைய தலைப்பு பூரணத்தின் வைபவம். பூரணம் யாரு? பகவான் கிருஷ்ணர். வைபவம் அப்படின்னா அவருடைய விபூதிகள், அவருடைய சக்திகள் எல்லாம் என்னென்ன அப்படின்னு இந்த சாப்டர்ல அவரே அர்ஜுனனுக்கு சொல்றத மாதிரி நமக்கு சொல்ல போறார். சோ அந்த அவருடைய சக்திகள் எல்லாம் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நம்ம 9th சாப்டர்ல என்ன பார்த்தோம் அப்படிங்கறதுடைய ரீகேப்பிங்க கொடுத்திருக்காங்க. Hearing about Krishna, qualifications and disqualifications. So ஸ்ரவணம் அதை கேட்கறதுனால என்ன அப்படிங்கறதெல்லாம் பத்தி 1 இருந்து 3 வரைக்கும் நம்ம பார்த்தோம். ஸோ அவங்களுடைய அப்படி கேட்கிறவங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ், டிஸ்குவாலிஃபிகேஷன்ஸ் இந்த 3 ஸ்லோகங்கள்ல நம்மளுக்கு சொல்லப்பட்டிருந்தது. அப்புறம் ஐஸ்வர்ய ஞானம், கிருஷ்ணாஸ் அச்சிந்திய வேத அபேத ரிலேஷன்ஷிப் வித் த மெட்டீரியல் வேர்ல்டு.
அவர் இந்த உலகத்தை படைச்சிருந்தாலும் கூட இந்த உலகத்திலிருந்து அவர் சம்பந்தப்படாதவராக தனித்தே இருக்கிறார். அப்படிங்கிறது தான் அச்சிந்திய பேத அபேத ரிலேஷன்ஷிப். சோ இது மெட்டீரியல் வேர்ல்டு கூட, பௌதிக உலகத்து கூட அப்படிங்கறத வந்து 4லிருந்து 10 வரைக்கும் பார்த்தோம். நான் வர்ஷிப்பர்ஸ் அண்ட் வர்ஷிப்பர்ஸ், கடவுளை வந்து யார் வழிபடுபவார்கள், யார் வழிபட மாட்டார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் ஆப்ஜெக்ட் ஆஃப் வர்ஷிப். ஸோ பகவானை வந்து வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது தான் அந்த நம்மளுடைய இலக்கு, குறிக்கோள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். சோ இது எல்லாமே 9th சாப்டர்ல நம்ம பார்த்த விஷயங்கள். இப்போ இந்த 10th சாப்டர்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 1லிருந்து 7 வரைக்கும் கிருஷ்ணாஸ் பொசிஷன் ஆஸ் த ஆரிஜின் ஆஃப் எவ்ரிதிங். சோ அவரே எல்லாவற்றுக்கும் மூலம். எதையெல்லாம் நம்ம பார்த்தாலும் ஆராய்ச்சி பண்ணி போயிட்டே இருந்தோம்னா அதனுடைய மூலம் என்ன, எங்கிருந்து வந்தது, சோர்ஸ் யாரு அப்படின்னு பார்த்தா பகவான் கிருஷ்ணரா தான் இருப்பார். அதுதான் 7 ஸ்லோகங்களும் சொல்லுது. 8லிருந்து 11 வரைக்கும் த சதுர் ஸ்லோகா அப்படின்னு சொல்லப்படுகிறது. 4 ஸ்லோகங்கள் வந்து சதுர் ஸ்லோகம். இது பகவத்கீதையினுடைய சாரம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். சோ இது ரொம்ப முக்கியமான சதுர் ஸ்லோகங்கள். சோ இதே மாதிரி ஸ்ரீமத் பாகவதத்திலயும் சதுர் ஸ்லோகம் இருக்கு, ஒரு 4 ஸ்லோகங்கள். சோ அது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்லோகங்கள். அதை வந்து சொன்னோம்னா ஃபுல் பகவத்கீதை இந்த 8லிருந்து 10வது சாப்டர்ல 8லிருந்து 11 வரைக்கும் சொன்னோம்னா ஃபுல் பகவத்கீதையே படிச்சதற்கு சமம். அதே மாதிரிதான் ஸ்ரீமத் பாகவதத்திலையும் இருக்கு. 12லிருந்து 42 வரைக்கும் அர்ஜுனாஸ் அக்செப்டன்ஸ் அண்ட் ஹிஸ் ரெக்வெஸ்ட். சோ பகவான் கிட்ட வந்து ரெக்வெஸ்ட் பண்ணுவார் அர்ஜுனர், நீ உங்களுடைய சக்திகள் எல்லாம் என்ன, அதை வந்து எனக்கு விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்புறம் பகவான் தான் முழு முதற் கடவுள் அப்படிங்கறத ஆல்ரெடி அவர் ஏத்துக்கிட்டார். இப்ப மறுபடியும் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறார். சோ இதுதான் வந்து 42 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது 10வது சாப்டர்ல. இது 10வது சாப்டர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. நம்ம ஏகாதசி நல்ல நாள் அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளால வந்து ஃபுல் பகவத்கீதையும் படிக்க முடியல, ஸ்லோகங்களை படிக்க முடியலன்னா கூட இந்த 10வது சாப்டர்ல இருக்கிற ஸ்லோகங்களையும் அந்த பற்பட்டை மட்டும் படிச்சா கூட நம்மளுக்கு ரொம்ப பலன் ஜாஸ்தி. அதனால என்ன, ஏகாதசி அன்னைக்கெல்லாம் இந்த 10வது சாப்டர்ல இருக்கிற இந்த ஸ்லோகங்களை வந்து நிறைய பேர் வாசிக்கிறது உண்டு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து நம்ம பதம் 1 பகவான் உவாச்ச. பகவான் தான் ஃபர்ஸ்ட் இந்த சாப்டர்ல பேசுறார். என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ பகவான் உவாச்ச பூய ஏவ மகாபாகோ ஸ்ருணுவே பரமம் வச யத்தே சம்பிரியமானாய வஸ்யாமி ஹித காம்யயா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. முதலே வந்து அவர் ரகசியமான ஞானம் அப்படின்னு என்னன்னு சொன்னார். இப்ப மறுபடியும் அதை காட்டிலும், இதுவரைக்கும் சொன்னதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை நான் உனக்கு சொல்ல போறேன், மீண்டும் சொல்ல போறேன் அப்படிங்கிறாரு. சோ நீ எதனால வந்து அர்ஜுனனை செலக்ட் பண்ணா, நீ என்னுடைய பிரியமான நண்பன் அப்படிங்கிறதுனால அப்படின்னு இங்க வந்து சொல்றார். இங்க ஒரு பிக்சர் கொடுத்திருக்காங்க பாருங்களேன். இந்த பிக்சர்களுடைய கதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது ஹெல்ப் கேட்டு, குருச்சேத்திர போர்ல ஹெல்ப் கேட்டு துரியோதனனும் அர்ஜுனனும் வந்து பகவான் கிட்ட வர்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து துரியோதனன் தான் வந்து கேட்கலான்னு பார்க்கும்போது பகவான் வந்து தூங்கிட்டு இருக்கிறார். தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்கார். அப்போ துரியோதனன் வந்து அவர் கால் கிட்ட உட்கார்றார். அப்புறமா நினைக்கிறார், சி இந்த மாட்டு இடையன் இவன் கால் கடியில ஏன் நம்ம உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு மேல தலை பக்கத்துல ஒரு நாற்காலி இருந்துச்சு, அங்க போய் உட்கார்ந்துடுறார். அப்புறம் அர்ஜுனர் வர்றார். அர்ஜுனர் வந்து ரொம்ப பணிவா பகவானோட கால் கடியில எப்படி உட்கார்ந்து இருக்கிறார் பாருங்க. பகவான் எந்திரிச்ச உடனே யார பாப்பார்? அர்ஜுனரை தான் பாப்பார். அப்போ அவருக்குதான் ஹெல்ப் பண்ண போறார் அப்படிங்கிறது புரிஞ்சுது. அப்ப கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு வந்து என்கிட்ட 9 அக்ரோனி சேனைகள் இருக்கிறது, அது யாருக்கு வேணுமோ அதை எடுத்துக்கோங்க.
இன்னொருத்தருக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணுவேன், ஆனா நான் போர்ல ஈடுபட மாட்டேன், ஆயுதம் ஏந்த மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சோ ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொன்னாரே ஒழிய பார்த்த சாரதியாக வர்றார் அர்ஜுனுக்கு. அந்த ஸ்டோரி எல்லாம் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? சோ அதான் சிறந்த நண்பன் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்காக நான் இந்த ஸ்டோரி சொன்னேன். அவர் சிறந்த நண்பன் மட்டும் கிடையாது, உறவினரும் கூட இல்லைங்களா? அத்தை பையன். சோ இங்கே வந்து அந்த ஸ்லோகத்துல ஸ்ரீல பிரபுபாதர் வந்து என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்க பகவான் அப்படிங்கிறதுக்கு வரையறை சொல்லியிருக்காங்க. பகவான் அப்படின்னா யாரு? பகவான் அப்படின்னா வலிமை, புகழ், செல்வம், அறிவு, அழகு, துறவு, இந்த மாதிரி 6 ஐஸ்வர்யங்கள் யாருகிட்ட பூரணமா இருக்கோ அவங்கதான் வந்து பகவான் அப்படின்னு பராசரப்பட்டர் அவர் வந்து இங்க வரையறை பண்ணியிருக்கிறார். சோ அவரே முழுமுதற் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். இதுக்கு வந்து நான் உங்களுக்கு முதலே எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். மத்தவங்க கிட்ட செல்வம் இருக்கலாம், ஆனா அந்த செல்வம் குறையக்கூடியது. அழகு இருக்கலாம், அது ஒரு நாளைக்கு தொலைஞ்சு போயிடும். வலிமை இருக்கலாம், அதுவும் குறைந்து போய்விடும். ஆனால் பகவானிடம் உள்ள இந்த 6 ஐஸ்வர்யங்களும் என்னைக்கும் குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சோ அப்படிப்பட்டவர் தான் பகவான். இப்போ நிறைய போலியா சொல்லிட்டு நான் கடவுள் நான் கடவுள், நம்ம ஊர்ல கூட கல்கி அவதாரம் சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார் இல்லைங்களா? அவங்க கிட்ட போய் பார்த்தோம்னா அவங்களுக்கு வயசே ஆகாதா? ஆகுமா ஆகாதா? அவங்களுக்கு அவங்களுடைய தோல் சுருங்குமா சுருங்காதா? அவங்களுடைய அழகு காணாம போகுமா போகாதா? எல்லாமே நடக்கும் இல்லைங்களா? அப்போ அவர் எப்படி கடவுள் ஆக முடியும்? அவர்கிட்ட போய் உங்களோட விஸ்வரூபத்தை காமிங்க, கிருஷ்ணர் காமிச்ச மாதிரி விஸ்வரூபத்தை காமிங்கன்னு சொன்னா காமிப்பாரா? காமிக்க முடியாது. சோ பகவான் அப்படின்னா அது கிருஷ்ணர் மட்டும்தான். அவர் மட்டும்தான் பூரணமானவர். அவர்கிட்ட இருக்கிற இந்த 6 ஐஸ்வர்யங்களும் என்னைக்கும் பூரணமானது அப்படின்னு இங்க வந்து வரையறை சொல்லப்பட்டிருக்கிறது ஸ்ரீ பிரபுபாதருடைய பொருளுரையில. முந்தைய அத்தியாயத்துல எல்லாம் வந்து பகவான் வந்து விளக்கி இருந்தார் தன்னோட சக்திகளை இல்லைங்களா? நான் வந்து சூரியனின் ஒளியாக இருக்கிறேன், சந்திரனின் ஒளியாக இருக்கிறேன், பிரணவ மந்திரமாக இருக்கிறேன், மனிதர்களுடைய திறமையாக இருக்கிறேன் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து அவர் வந்து சொல்லி இருந்தார். அப்போ பகவான் இந்த அத்தியாயத்தில வந்து அவருடைய தோற்றங்களை பற்றியும் அவருடைய வைபவங்களை பற்றியும் மறுபடியும் அர்ஜுனனுக்கு சொல்றார், மீண்டும் கூறுகிறார். எவ்வளவுக்கு எவ்வளவு ஏன் மறுபடியும் மறுபடியும் சொல்றார் அப்படின்னு கேட்டா, எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த கலியுகத்திலே பிறந்த நாம் எல்லோருமே மந்த புத்தி உடையவர்கள், மறதி ஜாஸ்தி நம்மளுக்கு. அதுவும் இல்லாம நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவலா ப்ரோக்ரஸ் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் நம்மளுக்கு கிடையாது. எப்பவுமே வந்து மெட்டீரியல் இதுலதான் வந்து புலனின்பத்துலதான் வந்து நம்ம உழன்று கொண்டே இருக்கிறோம். சோ அதுதான் நம்மளுக்கு முக்கியமா இருக்கு. சோ அதனாலதான் திரும்ப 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 சொல்லும் போது நம்மளுக்கு வந்து அதுல கொஞ்சமாவது ஈடுபாடு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை வந்து திரும்ப திரும்ப சொல்றாங்க. சோ எவ்வளவுக்கு எவ்வளவு ஒருவன் முழுமுதற் கடவுளை பற்றி கேட்கின்றானோ அந்த அளவிற்கு அவன் பக்தி தொண்டில் நிலை பெறுகிறான். சோ ஒருவன் பக்தர்களின் சங்கத்தில் எப்போதும் இறைவனை பற்றி கேட்க வேண்டும். அங்க போய் இந்த பட்டு புடவை எவ்வளவு ரூபா, இது பிராண்டடா, கார் வாங்கியிருக்கீங்களே புதுசா, அந்த மாதிரியான பேச்செல்லாம் பக்தர்களுடைய சங்கத்தில் பேசவே மாட்டோம். எதை பத்தி பேசுவோம் அப்படின்னா பகவானை பற்றி விஷயங்களை மட்டும்தான் நம்ம வந்து பேசுறோம். சோ இது அவனது பக்தி தொண்டை சிறப்படைய செய்யும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து பக்தி பாதையில முன்னேறுவதற்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. பக்த சமூகத்தினிடையே நடைபெறுவதற்கு இத்தகைய உரையாடல்கள் கிருஷ்ண உணர்வில் உண்மையான ஆர்வம் உள்ளவர்களின் மத்தியில் மட்டுமே சாத்தியமாகும் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்லிட்டார். உண்மையா கிருஷ்ணர் மேல பக்தி இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மாதிரி உரையாடல்ல இன்ட்ரெஸ்டா பங்கேற்பாங்க. இல்ல சும்மா ஏதோ நானும் வந்து கிருஷ்ண பக்தி பண்றேன் அப்படின்னு சும்மா பேரளவுல செய்யறவங்க வந்து இந்த மாதிரி உரையாடல்ல கலந்துக்க மாட்டாங்க. மனசுக்குள்ள என்ன நினைப்பாங்க அப்படின்னா இவங்களுக்கு வேற வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் இதையே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா உண்மையான கிருஷ்ண பக்தர்கள் இந்த மாதிரி விஷயங்களை இன்னும் கேட்கணும் இன்னும் கேட்கணும் அப்படிங்கிற ஆவல் வந்து அவங்க மனசுல ஜாஸ்தியா இருக்கும். அதுதான் இங்க வந்து ஸ்ரீல பிரபுபாதர் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறார். இந்த பதம் 2 என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். கிருஷ்ணர் என்ன சொல்றார் இந்த 2வது ஸ்லோகத்துல?
நமே விதுசுரகனா பிரபவம் ந மகர்ஷய அகம் ஆதிர்பி தேவானாம் மகர்ஷீனாம் சர்வசக. தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன் அப்படின்னு சொல்லிட்டார். சோ தேவர்கள் 30 தேவர்கள் பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். எப்படி நம்ம பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸோ அதே மாதிரி என்ன அவங்க நம்மளை விட 1000 மடங்கு சக்தி வாய்ந்தவர்கள் தேவர்கள். அதே மாதிரிதான் மகரிஷிகளும் கூட. இவங்க யாருக்குமே என்னுடைய சக்திகளை பற்றி கொஞ்சம் கூட தெரியாது, தெரிஞ்சுக்க முடியாது. ஏனெனில் எல்லா விதங்களும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். அவர்தான் மூலம். சோ இப்ப நம்ம அப்பா இருக்கார். நம்ம அப்பா எப்படி பிறந்தார், எங்க பிறந்தார், என்னைக்கு பிறந்தார் அப்படிங்கிற விஷயம், அவர் சின்ன வயசுல எப்படியெல்லாம் நடந்துகிட்டார் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. ஏன்னா நம்ம அதுக்கப்புறமா வந்தவங்க. அப்போ இந்த படைப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யார் இருந்தார் அப்படின்னா நாராயணர் மட்டும்தான் இருந்தார். அப்ப படைப்புகளே ஆரம்பிக்கல. அதுக்கப்புறமா தான் படைப்பை நம்மளுக்கு தெரியும். அந்த கோலோகா சாட் ஞாபகம் வச்சு நினைவுபடுத்தி பாருங்களேன். அந்த கோலோகா சாட்ல காரணோதகசாயி விஷ்ணு அவருடைய அந்த பார்வைப்பட்டு அதுக்கப்புறமா தான் என்னெல்லாம் உண்டாக்குது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். சோ அங்க காரணக்கடல்ல படுத்துட்டு இருக்கிறார். அவருடைய மயிர் கண்கள்ல இருந்து பிரபஞ்சங்கள் உருண்டு உருண்டியா அந்த கோல்டன் பால்ஸ் நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பிரபஞ்சங்கள் உருவாகிறது. அதுக்கப்புறம் தான் கர்ப்போதக சாயி, ஷீரோதக சாயி, அந்த படைப்பு எப்படி ஆரம்பிக்கிறது. அப்புறம் அந்த கர்ப்போதக சாயினுடைய நாபிக்கவலத்திலே இருந்து தாமரை தண்டிலே பிரம்மா உருவாகிறார். அப்புறம் தான் பிரம்மா, அப்புறம் அதுக்கப்புறம் தான் எல்லாமே படைக்க ஆரம்பிக்கிறாரு இல்லைங்களா. பிரம்மாவுக்கு படைப்பு தொழிலை சொல்லி கொடுத்து அப்புறம் அவர் படைக்க ஆரம்பிக்கிறார் அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். அப்போ இவங்க எல்லாத்துக்கும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதி அப்படிங்கிறார். நானே முதல்ல இருந்தேன் அவங்களுக்கு முன்னாடி. அதனால அவங்களுக்கு என்னை பத்தி எதுவுமே தெரியாது அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். பிரம்ம சம்ஹிதையில் கூறப்பட்டுள்ளது போல பகவான் கிருஷ்ணரே ஆதி புருஷர். அவரை விட சிறந்தவர் யாரும் இல்லை. அவரே எல்லா காரணங்களுக்கும் காரணம். சோ எல்லா தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் காரணம் தானே என்று பகவான் இங்கே குறிப்பிடுகிறார். தேவர்களும் மகரிஷிகளும் கூட கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியாது. அவர்களால் கிருஷ்ணரது திருநாமம் அல்லது வியக்தித்துவத்தை கூட புரிந்து கொள்ள முடியாது. இவ்வாறு இருக்கையில் சிறு உலகைச் சேர்ந்த பெயரளவு அறிஞர்களின் நிலை என்ன? அப்படி இருக்கும் போது ரிஷிகளுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாம இருக்கும்போது இந்த சின்ன சின்ன சிறு உலகை சேர்ந்த அறிஞர்கள் அவங்களுக்கு என்ன பத்தி தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. பூரண உண்மையை அறிய விரும்புபவனிடம் முழுமுதற் கடவுளான நான் இதோ இருக்கிறேன், நானே பரமன் என்று இங்கே பகவான் மறைமுகமாக கூறுகிறார். அவன் இதை அறிய வேண்டும். சோ யாருக்கெல்லாம் கிருஷ்ணரை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்றாங்களோ யோகிகள், அவங்க என்ன பண்ணணுமா, அவங்களுக்குதான் இத சொல்றார். இதோ நான் தான் பரமன், நான் தான் பரமபுருஷன், நான் இதோ இங்க இருக்கிறேன் அப்படின்னு. சோ முழு ஆனந்தம் மற்றும் பரிபூரண அறிவுடன் நித்தியமாக விளங்கும் கிருஷ்ணரை பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள அவரது உரைகளை கற்பதன் மூலம் நாம் உண்மையாக புரிந்து கொள்ள முடியும். அவர் எப்படிப்பட்டவர்? முழுமையான ஆனந்தம் நிரம்பியவர், பூரண அறிவு உடையவர், சோ நித்தியமானவர். இந்த மூன்றும் இருக்கிற பகவானை பத்தி பகவத்கீதை படிக்கிறது மூலமா, ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து அவரை உரைகளை எல்லாம் கற்பதன் மூலமாக அவரை நாம புரிந்து கொள்ள முடியும். திவ்யமான தலத்தில் நிலை பெறாதவரை பரமபுருஷ பகவானை அறிந்து கொள்ள முடியாது. திவ்யமான தலத்தில் நிலை பெறும் வரை அப்படின்னா என்ன அர்த்தம் அந்த வார்த்தைக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மனசுல இருக்கிற களங்கங்கள் எல்லாம் நீங்கி நமக்கு எந்த மெட்டீரியல் டிசையர்ஸுமே இல்லாம, சோ இந்த மெட்டீரியல் பிளாட்ஃபார்மை விட்டு ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்முக்கு எப்ப நம்ம ரைஸ் ஆகுறோமோ, எப்ப எலிவேட் ஆகுறோமோ, அப்பதான் நம்ம எப்படி இருக்கிறோம்? திவ்யமான தலத்தில் நிலை பெறுகிறோம். சோ அப்பதான் பகவானை பற்றி புரிந்து கொள்வதற்கு நம்மளால முடியும். இந்த மெட்டீரியல்லையே இருந்துட்டு நம்மனால இந்த நம்முடைய புலன்கள் எப்படிப்பட்டது? குறைபாடுடைய புலன்கள். இதை வச்சுக்கிட்டு நம்ம பகவானை புரிந்து கொள்ள ஒரு நாளும் முடியாது. அத்தகு கற்பனையாளர்களையும் காப்பதற்காக
தனது காரணமற்ற கருணையினால் அவர் கீழிறங்கி வருகிறார். சோ மனிதர்களால புரிந்து கொள்ள முடியாது. ஆனா கூட அவங்களை காப்பதற்காக பகவான் அவதாரம் எடுத்து கீழே வருகிறார் இல்லைங்களா. அவருடைய பரமபுருஷரிடம் முழுமையாக சரணடைந்த பக்தர்கள் மட்டுமே அந்த பரமபுருஷ பகவானின் கருணையினால் கிருஷ்ணரே பரமன் என்று புரிந்து கொள்ள முடியும். சோ யார் முழுசா பகவான் கிட்ட சரணடைஞ்சிடுறாங்களோ அவரே கதி அப்படின்னு சரணடைஞ்சிடுறாங்க. அவங்கனால மட்டும்தான் அவங்க சரணடைஞ்சிட்டா மட்டும் பகவானை புரிஞ்சுக்க முடியுமா? இல்ல, என்ன வேணும்? பகவானோட கருணை வேணும், காஸ்ட்லெஸ் மெர்சி. சோ அந்த மெர்சி இருந்தாதான் பகவானுக்கு நம்ம மேல அனுகிரகம் பண்ணினாலொழிய நம்மனால அவரை புரிஞ்சுக்க முடியாது. சரணடைஞ்சா கூட அவர்களது நம்பிக்கையும் பக்தியும் பரம புருஷரிடம் சரணடையும் நிலைக்கு அவர்களை உடனடியாக கொண்டு வருகின்றன. சோ யாருக்கு நம்பிக்கையும் பக்தியும் இருக்கோ அவங்கதான் பகவான் கிட்ட சரணடைகிறாங்க. கிருஷ்ணரின் காரணமற்ற கருணையினால் அவர்கள் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். வேறு எவரும் அவரை புரிந்து கொள்ள முடியாது. சோ யாருனாலே, ரிஷிகளோ முனிகர்களோ யாருனாலையும் புரிந்து கொள்ள முடியாது. சோ மெட்டீரியல் பந்தத்தை விட்டுட்டு யார் அந்த உயர்ந்த தளத்துக்கு இருக்கிறாங்களோ அவங்கனால மட்டும்தான் பகவானிடம் சரணடைந்தவர்கள் பிளஸ் அவருடைய கருணை யாருக்கு இருக்கோ அவங்கனாலதான் புரிந்து கொள்ள முடியும். சோ இந்த ரெண்டு ஸ்லோகங்கள்ல இருந்து இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். உண்மையாக ஆர்வம் எதுல இருக்கணும் அப்படின்னு கேட்டா, இந்த பௌதீக லௌகீகமான விஷயங்கள் பேசுறதுல இருக்கக்கூடாது. ஏன்னா இதுல இருக்கிற சந்தோஷம் துக்கம் எதுவானாலும் தற்காலிகமானது. அப்போ உண்மையான ஆர்வம் எதில் இருக்கணும் அப்படின்னு கேட்டா, ஹரிகதா கேட்பதில் இருக்கணும். ஹரியினுடைய கதைகள், லீலைகள், சோ அவருடைய பாஸ்ட் டைம்ஸ் இதெல்லாம் கேட்கறதுல தான் நமக்கு இருக்கணும். அப்போ மொபைல் வாங்கினதை பத்தியோ, பைக் வாங்கினதை பத்தியோ, புடவை வாங்கினதை பத்தியோ அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். சோ அதை பத்தி பேசுறது சத் சங்கம் அல்ல. சோ பக்தியில் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம் அததான் சத் சங்கத்துல பேசணும். சோ அதுக்குத்தான் நம்ம முக்கியத்துவம் தர வேண்டும். பகவத் பெருமைகளை கேட்க கேட்க பக்தியில் உறுதியாகும். பக்தி பாதையிலே பக்தி பாதை நம்ம மேம்படுத்தும். நம்மள தற்பெருமை பேசுவதை தடுக்கும். சோ இல்லாததை பத்தி பேசினாதான் தற்பெருமை. இங்க பகவான் தன்னை பற்றி சொல்கிறாரே, தன்னை பற்றியே சொல்கிறாரே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இல்லாததை பத்தி பேசினாதான் அது தற்பெருமை. பகவான் கிட்ட எல்லாமே இருக்கு இல்லைங்களா. அவருடைய அந்த சக்திகள் அச்சிந்திய, அதாவது கற்பனைக்கு எட்டாதது, கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது, அப்பேற்பட்ட சக்திகள் அவர்கிட்ட இருக்கு. சோ அதை பத்தி அவர் பேசுறார், நம்ம அதை கேட்கிறோம். 4வது சாப்டர்ல இருந்து பகவான் தன்னை பற்றி பேசிக்கொண்டேதான் இருக்கிறார். சோ எதுக்காக அப்படின்னு கேட்டா, அதை கேட்டு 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 இந்த ஜீவாத்மாக்கள் பக்தி பாதைக்கு வர வேண்டும், பக்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த பகவானுடைய கருணையினாலதான் அவர் தன்னை பற்றி சொல்கிறார். பெரிய அறிஞர்கள், விஞ்ஞானிகள் நிறைய விஷயங்களை ஆராய்ஞ்சிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. தேவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? நம்மளை விட பல மடங்கு உயர்ந்தவர்கள். ஏன்னா அவங்க தேவலோக அவங்க அவ்வளவு உயர்ந்திருந்தா கூட அவங்க கூட எப்படி இருக்காங்க அப்படின்னா, அந்த தேவலோக சுகத்தை அனுபவிப்பதிலே ஆழ்ந்து இருக்கிறார்கள். சோ ரிஷிகள் எல்லாம், ரிஷிகளுக்கு புலனின்பம் இல்லையே, தேவர்களுக்கு வேணா புலனின்பம் இருக்கு. அப்படியே இவர் தேவர்களும் என்ன அறிய முடியாது, ரிஷிகளும் என்ன அறிய முடியாதுன்னு ஏன் சொன்னார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரலாம். ரிஷிகளுக்கு புலனின்பம் கிடையாது, அவங்க புலனின்பம் வேண்டான்னு துறந்தவர்கள் தான். ஆனா அவர்களால கூட ஏன் பகவானை புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு கேட்டா, நான் ஒரு உதாரணம் சொன்ன பார்த்தீங்களா, ஒரு தந்தைக்கு மகனை பற்றிய எல்லா விஷயங்களும் தெரியும். ஆனால் ஒரு மகனுக்கு தந்தை எப்ப பிறந்தார், எந்த ஊர்ல பிறந்தார், எப்படி பிறந்தார் அப்படிங்கிற எந்த விஷயமும் தெரியாது. அந்த மாதிரிதான் இந்த முனிவர்கள், ரிஷிகள் எல்லாருமே பகவானுடைய பிள்ளைகள்.
பகவான் நம்முடைய தந்தை. அப்போ அவரை பற்றி நம்மளுக்கு தெரியாது, நம்ம பற்றி வேணா அவருக்கு தெரியும் அப்படின்னு தான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ 3வது ஸ்லோகம் பார்க்கலாம். 3வது ஸ்லோகத்துல யோமாம் அஜம் அநாதிஞ்ச வேத்தி லோக மகேஸ்வரம் அசம் மூட சமத்யேஷு சர்வ பாவை பிரமுச்சியதே. எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும், அஜம் அஜம் அப்படின்னா பிறப்பற்றவன், ஆரம்பமற்றவனாகவும், அநாதி லோகங்களில் எல்லா உலகங்களின் இறைவனாகவும், சோ வேத்தி லோக மகேஸ்வரம், மனிதர்களிடையே குழப்பம் அற்றவனான அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். சோ அப்படிப்பட்டவன் யார் எனக்கு பிறப்பு கிடையாது, எனக்கு ஆரம்பம் கிடையாது, எல்லா உலகத்துக்கும் நானே ஈஸ்வரன் அப்படின்னு நினைக்கிறதுல குழப்பம் இல்லாம யார் என்னை பத்தி அப்படி திங்க் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்குகிறது. அந்த பாவங்களிலே இருந்து அவர் விடுதலை ஆகிறார் அப்படின்னு இங்கே சொல்றார் பகவான். சோ இங்க மகேஸ்வரம் ஈஸ்வரம் அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம், இந்த சவுத் சைட்ல எல்லாம் நம்ம சிவபெருமானை தான் நம்ம நினைப்போம். ஆனா அந்த சிவபெருமானுக்கும் மேல ஒருத்தர் இருக்கிறார். அவர்தான் இங்க இந்த பகவத்கீதை படி ஈஸ்வரா மகேஸ்வரா அப்படிங்கறதெல்லாம் பகவான் கிருஷ்ணரை தான் குறிக்கிறது. இந்த ஸ்லோகத்துக்கு ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட பொருளுரையில என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். தமது ஆன்மீக நிலையை புரிந்து கொள்ள உண்மையிலேயே முயலும் அத்தகு சிறந்த மனிதர்களில் கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான். அவரே எல்லாவற்றின் உரிமையாளர், அவரே பிறப்பற்றவர், அவரே அறிவு நிலையை வந்தவுடனே ஆன்மீக உணர்வை அடைந்தவர்கள் மிகவும் வெற்றி பெற்றவனாவான். சோ இந்த நிலைமைக்கு யார் குழப்பம் இல்லாம வர்றாங்களோ அவரே எல்லாம், அவரை மீறி யாருமே இல்லை அப்படிங்கிற நிலைமை. அவருக்கு பிறப்பு கிடையாது, அவருக்கு ஆரம்பம் கிடையாது, எல்லா உலகத்திற்கும் அவரே ஈஸ்வரன் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லாம குழப்பம் இல்லாம இருக்கிறவங்க அவங்க வெற்றி பெற்றவன் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாரு. தேவர்கள் அனைவரும் ஜட உலகில் படைக்கப்பட்டவர்களே. தேவர்கள் இந்த ஜட உலகத்துலதான் படைக்கப்படுறாங்க. ஆனால் கிருஷ்ணரை பொறுத்தவரை அவர் படைக்கப்படவில்லை என்று கூறப்பட்டுள்ளது. அவருக்கு பிறப்பு கிடையாது, அவர் யாரும் படைக்க முடியாது. எனவே பிரம்மா சிவன் முதலிய பெரும் தேவர்களிடமிருந்தும் கிருஷ்ணர் வேறுபட்டவர். சோ தேவர்கள்லயே ஹையஸ்ட் பொசிஷன்ல யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டா பிரம்மா சிவன் போன்றவர்கள். சோ அவர்களிடமிருந்தும் வேறுபட்டவர் பகவான் கிருஷ்ணர். சோ மேலும் பிரம்மா சிவன் உட்பட எல்லா தேவர்கள் எப்படி வேறுபட்டவர்? ஏன்னா அவங்களை படைச்சவரே இவர் தான். பிரம்மா சிவன் எல்லாத்தையும் படைச்சவரே பகவான் கிருஷ்ணர் தான். அதனாலதான் அவரை உலகத்தின் ஆளுநர் மகேஸ்வரம் அப்படின்னு சொல்றோம். கிருஷ்ணர் அப்போ அவர் பிறப்பற்றவரா? அப்புறம் தேவகியின் மைந்தனாக சிறையிலே கம்சனுடைய சிறையில பிறந்தாரே அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரலாம். உங்களுக்கு எல்லாம் தோணுச்சா? பிறந்தாரே, நம்ம அதைதானே கிருஷ்ண ஜென்மாஷ்டமியா கொண்டாடிட்டு இருக்கிறோம், அவர் பிறந்ததை தானே நம்ம பிறந்த நாளை கொண்டாடுறோம், இங்க நீங்க பிறப்பற்றவன் அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்னு ஒரு சந்தேகம் நம்மளுக்கு வரும். அப்போ நீங்க அதை யோசிச்சு பாருங்க. அவங்க ஒரு அம்மாவினுடைய கர்ப்பத்திலே அவர் வைக்கப்படவில்லை. அவர் எப்படி பிறந்தார்? அவர் தோன்றினார். எப்படி தோன்றினார்? 4 கை ரூபத்தோட, சங்கு சக்கர கதாஹஸ்தத்தோட தோன்றினார். அவருடைய தலையிலே கிரீடம், காதுகளிலே மகர குண்டலங்கள், அப்புறம் வைஜெயந்தி மாலை, கௌஸ்தப மாலை எல்லாம் அணிந்து கொண்டு ஒரு நாராயணராக தோன்றினார். அவர் பிறக்கலையே, கர்ப்பத்தில் வைக்கப்படலையே. சோ கிருஷ்ணர் தேவகியின் மைந்தனாக அறியப்படும் பட்சத்தில் அவர் பிறப்பற்றவராவது எங்கனம். இதுவும் ஸ்ரீமத் பாகவத்தில் விளக்கப்பட்டுள்ளது. அவர் தேவகி வசுதேவரின் முன்பு தோன்றிய போது சாதாரண குழந்தையை போல பிறக்கவில்லை. முதலில் தனது மூல ரூபத்தில் தோன்றி பின்னர் தன்னை சாதாரண குழந்தையை போல மாற்றிக்கொண்டார். உடனே நாராயணரா தோன்றின உடனே என்ன சொல்றாங்க தேவகி மாதா, அவங்க இந்த மாதிரி இருந்தா கம்சன் கொன்னுடுவான், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, பகவானே நீங்க சாதாரணமா ஒரு சாதாரண குழந்தைய மாதிரி வாங்க அப்படின்னு வேண்டிக்கிட்ட உடனே அதெல்லாம் நீங்கி ஒரு சாதாரண குழந்தையா அவர் காட்சியளித்தார். ஜட செயல்கள் மங்களகரமானவை அமங்கலமானவை என்று பிரிக்கப்படுகின்றன. இந்த பௌதீக உலகத்துல நாம் செய்யற செயல்களை 2ஆ பிரிக்கலாம்.
ஆஸ்பீஷியஸ், இன்ஆஸ்பீஷியஸ், மங்களகரமானவை, அமங்கலகரமானவை அப்படின்ட்டு. ஆனால் இவ்வுலகில் உள்ள அத்தகு கருத்து ஏறக்குறைய மனு அனுமானமே. ஏனெனில் ஜட உலகில் மங்களகரமானவை என்று எதுவும் கிடையாது. ஜட இயற்கை முழுவதும் அமங்கலமானவை என்பதால் அனைத்தும் அமங்கலமானதுதான். சோ இந்த பௌதீக உலகத்துல எதுவுமே மங்களகரமானது கிடையாது, எல்லாம் அமங்கலம்தான் அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாரு. அப்படின்னு மங்களம்னு அப்படி ஏதாவது நினைச்சிட்டு இருந்தா அது கற்பனை அப்படிங்கிறாரு. பரமபுருஷரின் பிரதிநிதி என்பதால் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் பகவானின் நேரடி வழிகாட்டுதல். நம்ம நமக்கு பகவானை நேரடியா போய் நம்ம வழிபட முடியாது, அவரை அடைய முடியாது. அப்ப நம்ம யார் மூலமாக இதை நிறைவேற்றிக்கணும் அப்படின்னா ஒரு ஆன்மீக குரு மூலமா தான் நிறைவேற்றிக்கணும். அவர் சாட்சாத் பகவானுடைய அவர் சொல்கின்ற வார்த்தைகள் பகவான் சொல்கின்ற வார்த்தைகள் மாதிரி பகவானுடைய வழிகாட்டுதல்கள் தான் அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றாங்க. அப்போ 3G என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு, சாது, சாஸ்திரம். ஆகிய 3இன் வழிகாட்டுதலும் ஒன்றே. சோ நம்மளுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களை 3 பேர் தீர்த்து வைப்பாங்க. ஆன்மீக குரு, சாது, சாஸ்திரம். இது 3 தான். இந்த 3 மூலங்களுக்கு இடையே வேறுபாடு கிடையாது அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இங்க சத்சங்கத்தில் இருப்பவர்கள் மட்டும்தான் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முடியும். எந்த விஷயத்தை? அவர் பிறப்பற்றவர், ஆரம்பமற்றவர், எல்லா உலகங்களுக்கும் தலைவர் அப்படிங்கிறத. அவர் ஒருபோதும் பௌதீக சரீரத்தை ஏற்பது கிடையாது. குரு, சாது, சாஸ்திரம் இது 3 தான் நம்ம பகவானை அறிந்து கொள்ள முடியும். அப்போ ஆன்மீக குரு, சாது, சாஸ்திரம் அப்படின்னு சொல்றீங்களே, ஆன்மீக குரு, சாது இவங்க 2 பேத்துக்கும் என்ன வித்தியாசம்? அப்போ அந்த சாது குரு கிடையாதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வரும். குரு அப்படிங்கிறது இங்க நம்மளுடைய தீட்சா குருவை குறிக்கிறது. நம்ம யார்கிட்ட இருந்து தீட்சை வாங்கிக்கிறோமோ அவர்தான் ஆன்மீக குரு. அப்போ சாது அப்படிங்கிறவர் எல்லாருக்குமே குரு, வழிகாட்டி, ஆன்மீக வழிகாட்டி. இதுதான் 2த்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ். அப்போ ஒரு விஷயம் அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இந்த 3 பேருமே அங்கீகரிக்கணும். ஆன்மீக குரு, சாது, சாஸ்திரம் 3மே சரின்னு சொன்னா அது சரி, ஒரு விஷயத்த தப்புன்னு இந்த 3 சொல்லிட்டா அது தப்பு அப்படிங்கிறதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. பதங்கள் 4, 5. புத்தி ஞானம் அசம்மோக க்ஷமா சத்யம் தமசம சுகம் துக்கம் பவாபாவோ பயம் சாபயம் ஏவச்ச அகிம்சா சமதா துஷ்டேஸ் தபோதானம் யசோயச பவந்தி பாவா பூதானாம் மத்த ஏவ பிரதிபிதா. புத்தி, ஞானம், ஐயத்திலிருந்தும் மயக்கத்திலிருந்தும் விடுதலை, மன்னித்தல், வாய்மை, புலனடக்கம், மன அடக்கம், சுகம், துக்கம், பிறப்பு, இறப்பு, அச்சம், அச்சமின்மை, அகிம்சை, சமத்துவம், திருப்தி, தவம், தானம், புகழ் மற்றும் இகழ்ச்சி என உயிர்வாளிகளிடம் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவையே அப்படிங்கிறார். நம்ம கிட்ட இருக்கிற குணங்களை எல்லாம் படைச்சது பகவான். என்னென்ன குணங்கள்னு சொல்றாரு பாருங்க. நம்ம கிட்ட புத்தி இருக்கு, ஞானம் இருக்கு, ஐயத்திலிருந்தும் மயக்கத்திலிருந்தும் விடுதலை, மன்னித்தல், வாய்மை, புலனடக்கம், இத்தனையும் நான் தான் அவங்களுக்கு கொடுத்திருக்கேன், நான் தான் அதை படைச்சேன் அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். நல்லவை தீயவை எதுவா இருந்தாலும் சரி அது பகவான் கொடுத்தது குணங்கள்ல, கிருஷ்ணரால் படைக்கப்பட்டவையே. அதான் ஸ்ரீல பிரபுபாதர் கூட இங்க தன்னோட உரையில சொல்றார், நல்லவையோ தீவையோ உயிரினங்களின் பல்வேறு குணங்கள் கிருஷ்ணரால் படைக்கப்பட்டவை.
சோ புத்தி அப்படின்னா என்ன அப்படின்னா ஆராய்ந்து அறியும் அறிவு. சோ ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஜடம் என்றால் என்ன, ஆத்மா என்றால் என்ன அப்படின்னு. ஜடம்னா உயிர் இல்லாதது, ஆத்மானா உயிரோடு இருக்கிறது. சோ புரிந்து கொள்வதை குறிக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். அசம்மோக ஐயத்திலிருந்து விடுதலை இல்லைங்களா. புத்தி ஞானம் அசம்மோக. அசம்மோக அப்படின்னா ஐயம் மற்றும் மயக்கத்திலிருந்து விடுதலை. ஒருவன் சந்தேகங்களை தாண்டி திவ்யமான தத்துவத்தை புரிந்து கொள்ளும் போது இந்த நிலை அடையப்படுகிறது. சோ சந்தேகம் இல்லாம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறா அப்படின்னா அவன் அதுல இருந்து அந்த மயக்கத்திலிருந்து விடுபட்டு விட்டான் அப்படின்னு அர்த்தம். சோ கண்மூடித்தனமாக எதையுமே அப்படியே நம்பிடக்கூடாது, யார் சொன்னாலுமே. அதுதான் இங்க சொல்றாங்க. எல்லாத்துலயும் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறதுதான். அடுத்தது ஷமா. ஷமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சகிப்புத்தன்மை, மன்னிக்கும் தன்மை. இது ரெண்டும் தான் ஷமா அப்படின்னு சொல்லுவோம். சோ மற்றவர்கள் செய்ய குற்றங்களை, சின்ன சின்ன குற்றங்களை சகித்து கொண்டு அவற்றை மன்னிக்க வேண்டும். ஏன்னா மன்னிக்கல அப்படின்னா அது நம்ம மனசுல பாரமா இருக்கும் எப்பவுமே. இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ட்டு. சோ அந்த பாரம் நம்மளுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடணும், அவங்க செஞ்சதை மன்னிச்சு விட்டுறணும். மன்னிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம மனசு லேஸ் ஆயிடும். சோ நம்ம ஏன் அதை சுமந்துகிட்டு இருக்கணும், அது நம்மளுக்கு தேவையில்லாது. அடுத்தது சத்தியம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், வாய்மை, உண்மை பேசுதல். சோ அத உண்மையை திரித்து கூடக்கூடாது. அடுத்தது பிறருடைய நன்மைக்காக உண்மையை உள்ளபடி பேசணும் அப்படிங்கிறது சத்தியம். அடுத்து புலனடக்கம். புலனடக்கம் அப்படின்னா தேவையற்ற சொந்த இன்பத்திற்காக புலன்களை உபயோகப்படுத்த கூடாது. புலன்களின் தக்க தேவைகளை திருப்தி செய்வதில் தடையேதும் இல்லை. ஆனால் தேவையற்ற புலனின்பம் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு ஆபத்தை விளைவிக்கும். எனவே தேவையற்ற உபயோகத்திலிருந்து புலன்களை தடுக்க வேண்டும். அதுதான் புலனடக்கம் அப்படின்னா புலன்களை நம்ம கட்டுக்குள்ள வச்சிருக்கிறது. சோ ரொம்ப புலன்களை மற்ற விஷயங்களிலே ஈடுபடுத்த கூடாது. பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் ஒரு தடவை என்ன பண்ணினார் அப்படின்னா, பகவானுக்கு ஆஃபர் பண்றதுக்கு முன்னாடி, அவர் ஒரு சின்ன குழந்தை, அப்போ ஒரு 5-6 வயசு தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மாம்பழத்தை ஆஃபர் பண்ணாம சாப்பிட்டார். அதுக்கப்புறம் அவங்க அப்பா சொன்னார், பகவானுக்கு ஆஃபர் பண்ணாத எதையுமே நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத எடுத்து சொன்னதுக்கு அப்புறமா அவர் தன்னுடைய வாழ்நாளிலேயே மாம்பழத்தை சாப்பிடவே இல்லை. சோ அந்த மாதிரி எல்லாம் நம்மளால இருக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு கூட கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாது. அவ்வளவு தன்னுடைய புலன்கள், நான் எல்லாத்தையும் விட நம்மளுடைய நாக்கை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லைங்களா. நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு சாப்பிடணும்னு தோணிடுச்சுன்னா அதை உடனே செஞ்சு சாப்பிட்டுருவோம், இல்லைன்னா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுருவோம். அந்த மாதிரி நம்மளால நாவை அடக்கவே முடியாது. அப்படிப்பட்ட விஷயத்துல கூட நம்மளுடைய ஆச்சாரியர்கள் எல்லாம் எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. ஒரு 5-6 வயசு சின்ன குழந்தைக்கு அந்த அளவு புலனடக்கம் இருந்திருக்கிறது. தன்னுடைய நாக்கை கட்டுப்படுத்தி தன்னுடைய வாழ்நாளிலே மாம்பழத்தை அவர் தொட்டு பார்க்கவே இல்லை, சாப்பிடவே இல்லை. சோ நிறைய சாப்பிடும் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டா நிறைய தூக்கம் வரும். நம்ம தூக்கம் வரும் அப்படிங்கும் போது அப்புறம் என்ன நம்ம நடக்கும் அப்படின்னா நம்மளுடைய காம இச்சை ஜாஸ்தி ஆகுது. அதுதான் சொல்றாங்க, அளவா சாப்பிடணும், அளவா தூங்கணும் அப்படிங்கிறாங்க. ஒரு தடவை எல்லாருமே ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் தன்னுடைய குழுவோட ட்ரெயின்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சிஷ்யர் இப்படி சாஞ்சு உட்கார்ந்தாராம். சாஞ்சு உட்கார்ந்தோடனே அவர் சொன்னாராம், குரு சொன்னாராம், உனக்கு பெண்ணின் சுகம் தேவைப்படுகிறதா அப்படின்னு கேட்டாராம். சோ அந்த அளவுக்கு தங்களுடைய புலன்களை தங்களுடைய கட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க. இப்படி சாஞ்சு உட்கார்ந்தாவே பெண்ணின் சுகம் தேவையா அப்படின்னு குரு கேட்டுட்டாராம். எவ்வளவு கஷ்டமா இருக்கு நினைச்சு பாருங்க. உடனே எல்லாருமே இப்படி ஸ்ட்ரெயிட்டா உட்கார்ந்துட்டாங்களாம். நீங்க பக்தி சித்தாந்த சரஸ்வதி சாமி யாரு அப்படின்னு கேட்டா பிரபுபாதா ஒரு குரு. அவருடைய பிக்சர் எங்கேயாவது பாருங்களேன், அவருக்கு ஸ்ட்ரெயிட்டா தான் உட்கார்ந்துருப்பார்.
சோ அந்த மாதிரி தங்களுடைய புலன்களை வந்து தங்களுடைய கட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க. அதான் புலனடக்கம். சோ தேவையற்ற விஷயங்களை பற்றி கற்பனை பண்ணி பார்க்க கூடாது. அது ஷமா அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ தங்களுடைய நேரத்தை அது வீணாக்குகிறது. அப்புறம் சுகம் அல்லது மகிழ்ச்சி. சோ எது மகிழ்ச்சியானது? கிருஷ்ண உணர்வு மட்டும்தான் மகிழ்ச்சி. சோ அதுதான் வந்து கிருஷ்ணருக்கு சாதகமான செயல்களில் ஈடுபடும் போது நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி தான் உண்மையான மகிழ்ச்சி. கிருஷ்ணருக்கு பாதகமான செயல்கள் எதுவுமே வந்து துன்பம் அளிக்கக்கூடியவை, வழியை கொடுக்கக்கூடியவை. சோ அந்த மாதிரி நம்ம நம்ம அந்த அந்த இதை வந்து நம்ம செய்யக்கூடாது. சோ கிருஷ்ண உணர்வை விருத்தி செய்து கொள்வதற்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும்தான் செய்யணும். அடுத்து வந்து பவ. பவ அப்படின்னா பிறப்பு. பிறப்பு அப்படிங்கிறது உடலை சார்ந்தது. ஆத்மாவை பொறுத்தவரையில் பிறப்பு இறப்பு அது கிடையாது. ஏன்னா அது ஆத்மா அப்படிங்கிறது நிரந்தரமானது. சோ பிறப்பும் இறப்பும் ஜட உலகில் ஒருவனது பந்தத்தை குறிப்பவை. சோ பிறக்கிறதுனால தானே நமக்கு இந்த பௌதிக உலகத்துல ஒரு பந்தம் ஏற்படுகிறது. சோ அடுத்தது வந்து பயம். பயம்னா எதிர்காலத்தை பற்றிய கவலையினால் வருவது. கிருஷ்ண பக்தனுக்கு கவலையே கிடையாது. ஏன்னா எதை பத்தியும் அவன் யோசிக்கிறதே கிடையாது. அவனுடைய எல்லா செயல்களின் மூலம் ஆன்மீக உலகமான கடவுளின் திருநாட்டுக்கு திரும்பி சென்று விடுவேன் அப்படிங்கறதுல அவன் உறுதியா இருக்கிறதுனால அவனுக்கு பயமே கிடையாது. எதிர்காலத்துல என்ன நடக்கும் அப்படிங்கறதும் தெரியாது. ஏன்னா அவனுக்கு எதிர்காலம் ஒளிமயமா இருக்கு. எதிர்காலத்துல பகவானுடைய திருநாட்டுக்கு போறான். அங்க வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செஞ்சு அவன் சந்தோஷமா இருக்க போறான். அதனால அவனுக்கு எதிர்காலம் ஒளிமயமானதாக இருக்கிறது. அபயம். பயம் பார்த்தோம். இப்ப அபயம். அபயம் அப்படின்னா அச்சமின்மை. அப்போ முன்னாடியே ஒரு அச்சமின்மைன்னு ஒண்ணு பார்த்திருக்கோமே அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனா இந்த அச்சமின்மை அப்படிங்கிறது வேற விஷயம். இது என்ன அப்படின்னா அபயம் அப்படின்னா தவறான விஷயங்கள். இப்ப தற்கொலை படையினர் இருக்கிறாங்க இல்லைங்களா? ராஜீவ் காந்தி எப்படி கொலை பண்ணாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். தற்கொலை படையினர் தான் வந்து அவங்களையும் வெடிச்சுக்கிட்டு செத்தாங்க, கூட இருக்கிறவங்களையும் சாகடிச்சாங்க. சோ அந்த அபயம் தான் தவறான விஷயங்கள்ல. இந்த மாதிரி விஷயங்கள் ராணுவத்துல வந்து நிறைய இருக்கு. அதான் வந்து அபயம்னு சொல்லப்படுகிறது. அப்போ அச்சமின்மை அப்படிங்கிறது வேற, இந்த அபயம் அப்படிங்கிற அச்சமின்மை அப்படிங்கிறது வேற. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ அடுத்தது வந்து அகிம்சை. அகிம்சை அப்படின்னா பிறருடைய துன்பத்திலும் குழப்பத்திலும் ஆழ்த்தக்கூடிய எந்த செயலும் நம்மள செய்யக்கூடாது. அவங்கள குழப்பத்துல ஆழ்த்துதா அது தப்பு. அவங்களுக்கு துன்பம் கொடுக்குதா அது தப்பு. அந்த மாதிரி எந்த செயலும் செய்யக்கூடாது. சோ அது வந்து அகிம்சை. மனித உடலை முறையாக பயன்படுத்தி அடுத்தது வந்து சமதா. சமதா அப்படின்னா சமத்துவம். விருப்பு வெறுப்பு இல்ல. சோ இப்ப நம்ம சிலரை பார்த்தோன்னே பிடிக்கும், சிலரை பார்த்தா பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி இல்லாம இது வந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி பாக்குறது. எப்படி வந்து பண்டிதர்கள் வந்து ஒரே மாதிரி பாக்குறாங்க. பண்டிதா சமதர்ஷினக பார்த்தோம் பார்த்தீங்களா? அவங்க எப்படி பாக்குறாங்க? சமமாக பாக்குறாங்க அந்த மாதிரி. சோ அடுத்தது வந்து துஷ்டி, திருப்தி. திருப்தி என்றால் தேவையற்ற செயல்களின் மூலம் ஜடப்பொருட்களை மேன்மேலும் சேர்க்கக்கூடாது. சோ நிறைய சேர்க்கிறது. எனக்கு இது வேணும், அது வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்ட்டு இல்லைங்களா? அந்த தேவைக்கு அதிகமா தேவையற்ற செயல்களின் மூலம் ஜட பொருட்களை சேர்க்கிறது. சோ பரமபுருஷரோட கருணையினால நம்மளுக்கு இது கிடைச்சிருக்கு, இது போதும் அப்படிங்கிற திருப்தியோட இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே துஷ்டி எனப்படுகிறது. அடுத்து வந்து தபஸ். தபஸ் என்றால் தவம். விடியல் நம்ம வந்து இப்போ மார்கழி மாசம் எழுந்திருக்கிறதே கஷ்டமா இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாம் தெரியும். ஆனா அந்த மார்கழி மாசத்துலயும் எழுந்து பச்சை தண்ணியில குளிக்கிறாங்க பாத்தீங்களா? அது தவம் அப்படின்னே சொல்லலாம். அது வந்து தானாகவே விரும்பி ஏற்கக்கூடிய ஒரு தொல்லை. ஆனாலும் இஷ்டப்பட்டு செய்யறோம் இல்லைங்களா? காலையில எழுந்திரிச்சு ஜெபம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஐயப்பனுக்கு மாலை போட்டுட்டு போற பக்தர்கள் இருப்பாங்க. சோ அவங்கெல்லாம். சோ அந்த மாதிரி நம்மளா விரும்பி ஏத்துக்கிறோம். அது வந்து நமக்கு தொல்லை அப்படின்னு நினைச்சா கூட நம்ம விரும்பி அதை ஏற்று செய்கிறோம். அதான் தபஸ். அடுத்தது வந்து தானம். தானத்தை பொறுத்தவரையில ஒருவருடைய வருமானத்துல
50% வந்து கிருஷ்ண பக்திக்காக நம்ம வந்து உபயோகப்படுத்தணும் அப்படின்னு நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. சோ சிறந்த நல்ல காரியங்கள், கிருஷ்ண உணர்வோடு செய்யப்படும் காரியங்கள், அதுக்கெல்லாம் நம்ம வந்து உபயோகப்படுத்தலாம். சோ வேத வழிமுறைகள் முறையாக பின்பற்றப்படாவிட்டாலும் சாரி தானத்தை பொறுத்த வரைக்கும் பிராமணர்களுக்கு அந்த காலத்துல பிராமணர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அவங்க தானா தங்களுடைய சம்பாத்தியத்தை சம்பாத்தியத்தை தேடிக்கொள்ளக் கூடாது, தேவையில்லை. அந்த காலத்துல மன்னரே வந்து அவருடைய எல்லா தேவைகளையும் வந்து நிறைவேற்றி விடுவார். அப்படி இருக்கும்போது அந்த பிராமணர்கள் வந்து அவங்களுடைய ஒரே ஒரு வேலை வேதத்தை கற்றுக் கொடுப்பது மட்டும்தான். தங்களுடைய சம்பாத்தியத்திற்காகவோ தங்களுடைய தேவைகளுக்காகவோ அவர்கள் வந்து உழைத்து தங்களுடைய பொருளை ஈட்ட வேணும் அப்படிங்கிற அவசியம் இருக்கல. அடுத்தது வந்து யக்ஷஸ், அதாவது புகழ். சிறந்த பக்தனே மிகவும் புகழ் பெற்றவன் என்று பகவான் சைத்தன்யரின் கருத்திற்கேற்ப ஒருவன் புகழ் பெற வேண்டும். அதுவே உண்மையான புகழ். சோ அவரு வந்து இவ்வளோ டொனேஷன் கொடுத்தார், இப்படி கொடுத்தார், அப்படி கொடுத்தார் அப்படிங்கிறது வந்து பெரிய இது கிடையாது. அவர் எவ்வளவு சிறந்த பக்தர் அப்படிங்கிறதுலதான் அதுதான் உண்மையான புகழ் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. கிருஷ்ண உணர்வில் சிறந்த மனிதனாக ஆகி அதை வந்து மற்றவர்கள் வந்து சொல்லணுமே ஒழிய நான் சிறந்த பக்தன், நான் சிறந்த பக்தன் அவங்க சொல்லிக்க கூடாது, அதை மற்றவங்க சொல்லணும். சோ அதான் வந்து உண்மையான புகழ். சோ கிருஷ்ண உணர்வுல முன்னேறணும் அப்படின்னு நினைச்சா இந்த மாதிரியான குணங்களை கிருஷ்ணரே அவருக்கு கொடுக்கிறார் அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார். நல்லவையோ தீவையோ நாம் காணும் எல்லாவற்றின் மூலமும் கிருஷ்ணரே. சோ எல்லாத்துக்கும் மூலமாக இருப்பவர், ஆதி புருஷராக இருப்பவர் கிருஷ்ணரே. கிருஷ்ணரிடம் இல்லாத எதுவும் இந்த ஜல உலகில் தோன்ற முடியாது. இந்த ஜல உலகத்துல எங்க வேணா திரும்பி பாருங்க, எல்லாமே கடைசியில எங்க போய் நிற்கும், இது எங்கிருந்து வந்துச்சுன்னு தேடி தேடி போனீங்கன்னா கடைசியில அது கிருஷ்ணராக இருக்கும். சோ இதுதான் ஞானம். சோ ஒவ்வொன்றும் வெவ்வேறு விதமாக நிலை பெற்றிருந்தாலும் எல்லாம் கிருஷ்ணரிடமிருந்தே வெளிப்படுகின்றன என்பதை நாம் உணர வேண்டும். இதுதான் வந்து 4-5 ஸ்லோகங்கள் நமக்கு சொல்கின்ற விஷயங்கள். நம்ம சொன்ன இவ்வளவு நேரம் பேசின விஷயங்கள் தான் இப்ப இதுல இங்கிலீஷ்ல கொடுத்திருக்காங்க. ஓகே, இப்போ 6வது ஸ்லோகம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். மகர்ஷய சப்த பூர்வே சத்வாரோ மனவஸ்ததா மத்பாவா மானசா ஜாதா ஏசாம் லோக இமா பிரஜா. 7 மகரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எல்லாம் எனது மனதால் பிறந்தவர்கள். பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிர்களிலும் அவர்களிடமிருந்து தோன்றியது. எப்படி ஃபர்ஸ்ட் படைப்பு ஆரம்பிச்சார் அப்படின்னு இங்க பகவான் வந்து சொல்றார். ஃபர்ஸ்ட் பகவானோட மனசுல இருந்து இவங்கெல்லாம் தோன்றாங்க. 7 மகரிஷிகள் வந்தாங்க. நான் உங்களுக்கு லெவல் 1லயே அத 7 மகரிஷிகள் யாருன்னு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அவர்களுக்கு முன்பு 4 ரிஷிகள், அதாவது பிரம்மாவுடைய குமாரர்கள் சனகர், சனந்தர், சனத்குமாரர் பத்தில அந்த 4 பேர். சோ அவங்க வந்து தோன்றினாங்க. அவங்க கிட்ட இருந்து மனுக்கள் தோன்றினாங்க. அப்போ அந்த இவங்க எல்லாமே என்னோட மனசிலிருந்து தோன்றினார்கள். அப்போ அவங்க கிட்ட இருந்துதான் மத்த உயிரினங்கள், மனிதர்கள், பறவைகள், மிருகங்கள், மத்த உயிரினங்கள் எல்லாமே அதுக்கப்புறம் தான் அவங்க கிட்ட இருந்து தோன்றியது அப்படின்னு இங்க வந்து பகவான் வந்து சொல்றார். அகிலத்தில் உள்ள எல்லா மக்களின் பரம்பரையை பற்றிய ஒரு சுருக்கமான வரலாற்றினை பகவான் இங்கே வழங்குகிறார். சோ ஃபர்ஸ்ட் எப்படி வந்தாங்க, யார் ஃபர்ஸ்ட் வந்தாங்க அப்படிங்கிறத இங்க வந்து பரம்பரை, இதுதான் வந்து மனிதர்களுடைய பரம்பரை, இப்படிதான் வந்து தோன்றினார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுது.
அடுத்தது 7வது ஸ்லோகத்துல என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். அந்த 7 முனிவர்கள் 7 மகரிஷிகள்னு சொன்னோம் பாத்தீங்களா, அவங்க வந்து இங்க பாருங்க, கஷ்யபா, அத்ரி, வசிஷ்டா, விஸ்வாமித்ரா, கௌதமா, ஜமதக்னி, பரத்வாஜ். சோ இவங்கதான் அந்த 7 ரிஷிகள். 4 குமாரர்கள், சனக, சனந்த, சனாதன, சனத்குமார. இவங்க 4 பேரும் பிரம்மாவினுடைய குமாரர்கள். சோ இந்த 25 இந்த 25 பேர் தான். அப்புறம் 14 மனுக்கள்னா நம்ம 14 பேரு. சோ இவங்க எல்லாருமே மொத்தம் பாத்தீங்கன்னா 25 பேரு. இவங்கதான் வந்து பகவானிடம் மனதிலே இருந்து தோன்றியவர்கள். இந்த 7வது ஸ்லோகம். ஏதாம் விபூதிம் யோகம் ச மமயோ வேதி தத்வதக சோ விகல்பேன யோகேன யுஜ்யதே நாத்ர சம்சயக. எனது இந்த வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். இதில் சந்தேகம் இல்லை. சோ அவர் வைபவம் அப்படிங்கிறது அவருடைய நிறைய என்ன சொல்றது, அன்லிமிட்டெட் சக்திகள். அவருக்கு நிறைய சக்திகள் இருக்கு. அதை வந்து நம்மளால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. சோ இந்த மாதிரி யோக சக்தியை வந்து யார் வந்து உண்மையா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து உண்மையா புரிஞ்சுக்கிட்டதன் விளைவாக பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதுல வந்து சந்தேகமே கிடையாது அப்படின்னு இங்க வந்து சொல்றாரு பகவான். இங்க ஸ்ரீல பிரபுபாதர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, பரமபுருஷரின் பல்வேறு வைபவங்களில் இருந்து ஒருவனுக்கு திடமான நம்பிக்கை ஏற்படாத வரை அவனால் பக்தி தொண்டில் ஈடுபட முயலாது. சோ இந்த 5 வயசு இருக்கிற பையனா கோவர்த்தன மலையை சுண்டு வரல தூக்குனா, இந்த கதையெல்லாம் எங்க கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படின்னு ஏத்திஸ்ட் வந்து நிறைய பேர் பேசுவாங்க. அவங்கனால உண்மையா பக்தி தொண்டு செய்ய முடியுமா, பகவானுக்கு அன்போட பக்தியோட ஏதாவது செய்ய முடியுமானா முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சோ யாருக்கு பகவான் மேல நம்பிக்கை, திடமான நம்பிக்கை இருக்கிறதோ அவங்கனால மட்டும்தான் பக்தி தொண்டில் ஈடுபட முடியும். ஆனா கடவுள் பெரியவர் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா எவ்வளவு பெரியவர் அப்படிங்கிறது தெரியுமா அப்படின்னு இங்க கேட்கிறார். அதை வந்து யாருக்கும் தெரியல. சோ காட் இஸ் கிரேட், காட் இஸ் கிரேட் அப்படின்னு வந்து டாலர்ல எல்லாம் போட்டிருக்கும் இல்லைங்களா, அந்த கரன்சி, அந்த கரன்சில போட்டிருக்கோம். ஆனா ஹவு காட் இஸ் கிரேட் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அதான் ஸ்ரீல பிரபுபாத சொல்வார், ஹவு ஹி இஸ் கிரேட் அப்படின்னா யாருக்கும் தெரியல அப்படிங்கிறது தான் இங்க உண்மை. கடவுள் எவ்வளவு பெரியவர் என்பதை ஒருவன் அறிந்தால் அவன் வந்து என்ன ஆகும் அப்படின்னா பகவான் கிட்ட சரணடைஞ்சிருவான். தன்னை பகவானின் பக்தி தொண்டிலே ஈடுபடுத்துவான். பரமனின் வைபவங்களை உண்மையாக அறியும் பொழுது அவரிடம் சரணடைவதை தவிர வேறு வழி இல்லை. அவ்வளவு பெரியவரா அப்படின்னு அந்த வியப்பினாலே நம்ம என்ன பண்ணுவோம், பகவான் கிட்ட உண்மையாக சரணடைந்து விடுவோம். பகவானுக்கு அன்புடன் பக்தி தொண்டு செய்வதில் ஒருவரது விருப்பத்தை அதிகரிப்பதற்கு இந்த குறிப்பிட்ட அறிவு அவசியம். சோ பகவான் எவ்வளவு பெரியவர் அப்படிங்கிற அந்த அறிவு நம்மளுக்கு இருந்தாதான் நம்மளுக்கு வந்து விருப்பம் அதிகரிக்குமா, அவருக்கு பக்தி தொண்டு செய்யணும் பக்தி தொண்டு செய்யணும் அப்படிங்கிற அந்த விருப்பம் அதிகரிக்கணும்னா இந்த ஞானம் நம்மளுக்கு தேவை அப்படின்னு சொல்றாரு. எந்த ஞானம்? பகவான் எவ்வளவு பெரியவர் அப்படிங்கிறது. கிருஷ்ணர் எவ்வாறு பெரியவர் என்பதை முழுமையாக புரிந்து கொள்வதில் அலட்சியம் செய்யக்கூடாது. சோ அவர் எப்படியெல்லாம் பெரியவர், அவருடைய சக்திகள் எல்லாம் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல நம்ம அலட்சியமா இருந்துடக்கூடாது அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாரு. ஏன்னா அப்படி அலட்சியமா இருந்துட்டா நம்ம தீவிரமா பக்தி செய்ய மாட்டோம், நம்மளுக்கு நிறைய விருப்பம், நம்மளுடைய விருப்பத்தை அதிகரித்துக் கொள்ள முடியாது அப்படின்னு இங்க சொல்றாரு. இது இப்ப இருந்து 8 to 11 வரைக்கும் சதுர்ஸ்லோகம். இந்த சதுர்ஸ்லோகம் இப்ப ஆரம்பிக்குது. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதாபாவ சமன்விதா. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்து தோன்றுகின்றன. இதை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு
இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். சோ இங்க பகவான் வந்து மறுபடியும் தன்னை பற்றி பேசுறார். ஜட உலகத்தையும் நான் தான் படைச்சேன், ஆன்மீக உலகத்தையும் நான் தான் படைச்சேன், ரெண்டுக்குமே நான் தான் மூலம். நம்ம இதை பார்க்கிறோம் இல்லையா? இது என்னது? காரணோதகசாயி விஷ்ணு. சோ அவருடைய அந்த மயிர் கண்கள்ல இருந்து இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் தோன்றுகின்றன. இந்த பால்ஸா இருக்கிறது எல்லாமே இல்லைங்களா? சோ இந்த உலகங்கள் எல்லாம் நானே வந்து படைக்கிறேன் அப்படிங்கிறார். இத வந்து யார் அறிஞர்கள் யார் வந்து நன்றாக தெரிந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வந்து எனக்கு இதயபூர்வமாக மனசார வந்து பக்தி செய்யறாங்க அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஸ்ரீல பிரபுபாதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரம்மா, சிவன் மற்றும் அனைத்து தேவர்களுக்கும் மூலம் யாரு அப்படின்னா கிருஷ்ணர் தான். சோ இது யார் சொல்றாங்க? வேத இலக்கியங்கள் அனைத்தும் சொல்கிறது. அதர்வ வேதத்தில் கோபால தாபனி உபனிஷம் அது என்ன சொல்கிறது அப்படின்னா, யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் யோவை வேதாம் சகா பயதி ஸ்ம கிருஷ்ண. வேத ஞானத்தை பிரம்மாவிற்கு முதலில் உபதேசித்ததும் ஆதியில் அந்த வேத ஞானத்தை பரப்பியதும் கிருஷ்ணரே. சோ வேத ஞானத்தை வந்து ஃபர்ஸ்ட் பிரம்மாவுக்கு சொல்றார். அதுக்கப்புறம் அந்த வேத ஞானம் எல்லாத்துக்கும் பரப்பப்படுகிறது. பின்னரே மீண்டும் நாராயண உபனிஷத்துக்கு அதபுருஷோக வை நாராயணோ காம யத பிரஜா சுஜேயதி. பின்னர் பரமபுருஷ பகவானான நாராயணர் உயிரினங்களை படைக்க விரும்பினார். சோ பிரம்ம ஞானத்தை வந்து வேதத்தை வந்து பிரம்மாவுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அப்புறம் உயிரினங்களை படைக்க ஆசைப்படுகிறார். சோ உபனிஷத் தொடர்ந்து கூறுகிறது, நாராயணாத் பிரம்மஜாயதே, நாராயணாத் பிரஜாபதி பிரஜாயதே, நாராயணாத் இந்திரோ ஜாயதே, நாராயணாத் அஷ்ட வசவோ ஜாயதே, நாராயணாத் ஏகாதச ருத்ரா ஜாயதே, நாராயணாத் துவாத சாதித்ய. நாராயணிடமிருந்தே பிரம்மா பிறந்தார், நாராயணிடமிருந்தே பிரஜாபதிகள் பிறந்தனர், நாராயணிடமிருந்தே இந்திரர் பிறந்தார், நாராயணிடமிருந்தே 8 வசுக்கள் பிறந்தனர், நாராயணிடமிருந்தே 11 ருத்திரர்கள் பிறந்தனர், நாராயணனிடமிருந்தே 12 ஆதித்யர்கள் பிறந்தனர். நாராயணர் யார் அப்படின்னு கேட்டா கிருஷ்ணருடைய விரிவங்கம். சோ அதே வேதத்தில் பிரம்மண்யோ தேவகி புத்திர, தேவகியின் மைந்தனான கிருஷ்ணரே முழுமுழு கடவுள் என்றும் கூறப்பட்டுள்ளது. சோ படைப்பின் ஆரம்பத்தில் பரமபுருஷரான நாராயணர் மட்டுமே இருந்தார். பிரம்மாவோ சிவனோ நீரோ அக்னியோ ஆகாயத்தில் சந்திரனோ நட்சத்திரங்களோ சூரியனோ இருக்கவில்லை. சோ பிக் பேங் தியரி, அந்த பிக் பேங் தியரி நோபல் பரிசு கொடுத்தாங்க. அந்த பிக் பேங் தியரி வந்து அந்த நோபல் பரிசு வாங்கின அந்த விஞ்ஞானி கிட்ட வந்து ஒரு சின்ன பையன் கேள்வி கேட்டானா, இந்த படைப்புக்கு முன்னாடி யார் இருந்தார், இந்த பிக் பேங் தியரிக்கு முன்னாடி யார் இருந்தாங்க அப்படின்னு கேட்டா பதில் சொல்ல தெரியல. அதுக்கான பதில் தான் இங்க கொடுத்திருக்கு. படைப்பின் ஆரம்பத்தில் பரமபுருஷ நாராயணர் மட்டுமே இருந்தார். பிரம்மாவோ சிவனோ நீர் வாட்டர் அக்னியோ ஆகாயத்தில் சந்திரனோ நட்சத்திரங்களோ சூரியனோ இருக்கவில்லை. யாருமே இல்லை, பகவான் நாராயணர் மட்டும்தான் இருந்தார். சோ எனவே பிரம்மாவையும் சிவனையும் படைத்த பரமபுருஷரே வழிபாட்டுக்கு உரியவர் அப்படின்னு வேதங்கள் சொல்கிறது. மகாபாரதத்துல ஒரு ஸ்லோகம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரஜாபதிகள் சிவன் உட்பட அனைவரும் என்னால் படைக்கப்பட்டவர்கள். என்னுடைய மாயா சக்தியால் கவரப்பட்டிருப்பதால் அவர்களை படைத்தவன் நானே என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். சோ அவங்க எல்லாம் மாயா சக்தியில இருக்காங்க, அதனால நான் தான் அவங்களை படைச்சேன் அப்படிங்கிறது தெரியல. வராக புராணத்திலும் இது சொல்லப்பட்டிருக்கிறது. நாராயணரே முழுமுதற் கடவுள், அவரிடமிருந்தே பிரம்மா பிறந்தார், பிரம்மாவிடமிருந்தே சிவன் பிறந்தார் அப்படின்னு. எல்லாம் என்னிடமிருந்தே பிறந்தன என்பதால் நானே எல்லாவற்றின் மூல காரணம். சோ அவர்கள் அனைத்துக்கும் மூலம் நான் எப்படின்னு சொல்றாரு பாத்தீங்களா, அதுதான். சோ எல்லாம் அனைத்தும் எனக்கு கீழ்பட்டவை, எல்லாமே என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள என்னோட கண்ட்ரோல்ல இருக்கு. எனக்கு மேல யாருமே கிடையாது, எனக்கு மேற்பட்டவர் யாரும் இல்லை அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த 4 ஸ்லோகங்கள் யாருக்கு அப்படின்னு கேட்டா ஏகாந்த பக்தர்களுக்கு. யார் அந்த ஏகாந்த பக்தர்கள்?
அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு மெட்டீரியல் டிசைர்ஸ் கிடையாது. பகவானுக்கு அன்பு தொண்டு ஆற்றுவது மட்டுமே அவர்களுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக யார் வச்சிருக்காங்களோ அவங்கதான் வந்து ஏகாந்த பக்தர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறார்கள். அந்த பக்தர்களுக்கானதான் இந்த 4 சதுஸ்லோகங்கள். சோ கிருஷ்ணருக்கு தங்களை அர்ப்பணித்தவர்கள் இந்த ஏகாந்த பக்தர்கள். அவர்கள் அந்த பக்தியை உருவாக்கி வளர்ப்பது எப்படி என்பதை இந்த ஸ்லோகங்கள் விளக்குகின்றன. அப்படி ஒரு ஏகாந்த பக்தியை எப்படி வளர்த்துக்கிறது? நான் ஏகாந்த பக்தர் ஆக முடியாதா அப்படின்னா அதுக்கான விடைதான் இந்த 4 ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. சோ 9வது ஸ்லோகம். மச்சித்தா மத்கத பிராணா போதையந்த பரஸ்பரம் கதயந்தஸ்ய மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னுள் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். சோ ஒரு பக்தர்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட பொருளுரையில என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தூய பக்தர்களுடைய இயல்புகள் என்னென்ன அப்படின்னு இங்க வந்து வர்ணிக்கிறார் கிருஷ்ணர் அப்படின்னு ஒரு செக்லிஸ்ட். சோ நம்ம அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம், நம்ம அப்படி இருக்கிறோமா இல்லையா அப்படின்ட்டு. அவர்கள் தங்களை இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டில் ஈடுபடுத்துகின்றனர். அவர்களது மனதை கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளிலிருந்து திசை திருப்ப முடியாது. வேற சினிமாக்கு வாங்க, நம்ம எங்கேயாவது மாலுக்கு போலாம் அப்படின்லாம் கூப்பிட்டு அவங்க வரமாட்டாங்க. பகவானுக்கு தொண்டு செய்ய போலாம், சர்வீஸ் பண்ண போலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா கோயிலுக்கு வந்துருவாங்க. அவர்களது உரையாடல்கள் அனைத்துமே ஆன்மீகம் சம்பந்தப்பட்டவை, லௌகீக சம்பந்தப்பட்டவை கிடையாது. பகவானை பற்றி மட்டுமே தான் அவங்க வந்து பேசுவாங்க. யாரு? தூய பக்தர்கள். தூய பக்தர்களின் அறிகுறிகள் இந்த ஸ்லோகத்தில் மிகவும் தெளிவாக கொடுக்கப்பட்டு உள்ளது. அவர்களுடைய இதயமும் ஆத்மாவும் சதா சர்வ காலமும் கிருஷ்ணரில் மூழ்கியுள்ளன. அவங்களோட மனசு, அவங்களுடைய ஆத்மா எப்போ பகவான்ல லயிச்சிருக்கு. அவரை பற்றி மற்ற பக்தர்களுடன் விவாதிப்பதில் அவர்கள் ஆனந்தம் அடைகின்றனர். சோ மத்த சத்சங்கத்தில் இருக்கிற மற்ற பக்தர்கள் கூட கிருஷ்ணரை பற்றி பேசுறதுல விவாதிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. பக்தி தொண்டில் ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள் சேவை செய்வதன் மூலம் தெய்வீக ஆனந்தத்தை அடைகின்றனர். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருக்கும்போது நம்ம அங்க கோயில் வர்றவங்களுக்கு கோயில்ல இந்த மாதிரி சேவை செய்யறோம், அதுல வந்து நிறைய சந்தோஷம் கிடைக்குது. அவர்கள் பக்குவ நிலையை அடையும் போது, இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கும்போது சேவை செஞ்சு சந்தோஷம். இதே பக்குவ நிலையை அடையும் போது பகவத் பிரேமையில் உண்மையாக நிலை பெறுகின்றனர். பகவான் மேல அன்பு அதிகரிச்சு அதிகரிச்சு அவங்க பிரேம நிலைக்கு போயிடுறாங்க. சோ பகவான் சைத்தன்யர் திவ்யமான பக்தி தொண்டினை உயிர்வாளிகளின் இதயத்தில் விதைக்கப்படும் விதைக்கு ஒப்பிடுகிறார். சோ பக்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பகவான் சைத்தன்யர் என்ன சொல்றார்? ஒரு விதை, அத பக்தர்களோட மனசுல விதைக்கிறார். சோ இந்த பிரபஞ்சத்தின் பல்வேறு கிரகங்களில் எண்ணிலடங்காத உயிர்வாளிகள் சுற்றி கொண்டுள்ளனர். இவர்களில் மிகவும் சிலரே தூய பக்தரை சந்தித்து பக்தி தொண்டை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பினை பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பர். சோ இப்ப நம்ம இஸ்கான் வந்து நிறைய ஃப்ரீ கிளாஸஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. பக்திக்கு வாங்கன்னு நம்ம எல்லாத்தையும் கூப்பிடுறோம். ஆனா எத்தனை பேர் வர்றாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும் இல்லைங்களா? சோ யாரு வந்து எண்ணிலடங்காத கிரகங்கள்ல நிறைய உயிர்வாளிகள் சுத்திட்டு இருந்தா கூட யாருக்கு பகவானுடைய அனுகிரகம் இருக்கிறதோ அந்த தூய பக்தருக்கு மட்டும்தான் இந்த சான்ஸ் கிடைக்குது. இந்த பக்தி தொண்டு ஒரு விதையை போன்றது. இது உயிர்வாளியின் இதயத்தில் விதைக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற அந்த மகா மந்திரத்தை சொல்லிக் கொண்டு இருந்தால் ஒரு அது எப்படி இந்த மந்திரம் வந்து நீரை போன்றது. சோ அதை சொல்ல சொல்ல அந்த அந்த விதைக்கு நம்ம நீர் ஊத்துறோம். அந்த தொடர்ந்து நீரூற்றுவதன் மூலம் ஒரு மரத்தின் விதை எவ்வாறு முளைக்குமோ அதுபோல பக்தியின் விதையும் முளைக்கும். பக்தி தொண்டு என்னும் இந்த ஆன்மீக கொடி, சோ அது ஒரு கொடியாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது படிப்படியாக வளர்ந்து இந்த ஜட உலகம் அந்த மக தத்துவம் அதை கிழித்து கொண்டு முன்னேறுகிறது. அந்த திரையை கிழித்து கொண்டு, இப்ப கோலோக சட்டம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த மக தத்துவம் விரஜா நதி அதெல்லாம் பார்த்தோம்.
சோ அந்த ஜட உலகத்தை அந்த திரைய கிழிச்சுக்கிட்டு அது மேல போகுது. மேல போனா என்ன இருக்கும்? வைகுண்ட லோகங்கள் இருக்கும். சோ அந்த திரையை கிழித்து கொண்டு ஆன்மீக வானத்துல பிரம்ம ஜோதியின் பிரகாசத்தினுள் நுழைகிறது. ஆன்மீக வானின் மிக உயர்ந்த கிரகமும் கிருஷ்ணருடைய பரமலோகமும் ஆகிய கோலோக பிருந்தாவனத்தை அடையும் வரை இந்த கொடி தொடர்ந்து வளர்கிறது. சோ எது வரைக்கும் வளர்ந்து போயிட்டே இருக்குது? கோலோக பிருந்தாவனத்தை பகவானுடைய அந்த திருநாட்டை அடைவதை வரைக்கும் அது போயிட்டே இருக்குது, வளர்ந்துட்டே இருக்குது. அங்க போயிட்டு ஆன்மீக வானில் பிரம்ம ஜோதியின் பிரகாசத்தினுள் நுழைகிறது. பகவானுடைய அந்த தேஜஸ் அவருடைய ரூபத்திலே இருந்து வெளிப்படுகிற அந்த அந்த பிரம்ம ஜோதியிலே நுழைகிறது. சோ அருவவாதிகள் இந்த ஜோதியில் நுழையறதோட நிறுத்திடுவாங்க. ஆனா பக்தர்கள் என்ன செய்யறாங்கன்னு பாருங்க. ஆன்மீக வானின் மிக உயர்ந்த கிரகம் கிருஷ்ணருடைய பரமலோகமுமாய கோலோக பிருந்தாவனத்தை அடையும் வரை கொடி தொடர்ந்து வளர்கிறது. இறுதியில் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளில் அடைக்கலம் பெற்று அங்கேயே அக்கொடி நித்திய வாழ்வு வாழ்கிறது. சோ பகவானுடைய திருவடியை அடையிற வரைக்கும் அந்த கொடி, பக்திங்கிற அந்த கொடி வளர்ந்து அங்க போய் நித்திய வாழ்வு, நிரந்தரமான வாழ்வு. அவங்களுக்கு மறுபிறப்பே கிடையாது, மறுபடியும் இந்த பூமிக்கு வரணுங்கிற அவசியம் கிடையாது. அங்கேயே பகவானுக்கு பக்தி தொண்டு செஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. பரமபுருஷரின் தாமரை திருவடிகளில் முழு தாவரமும் தஞ்சமடையும் போது பக்தன் இறைவனின் இறையன்பில் முழுமையாக ஆழ்ந்து விடுகிறான். அந்த பகவான் கிட்ட பக்தி செய்யறது மட்டும்தான் அவருக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு மனிதராக ஆன்மாவாக மாறுகிறார். அதன் பின்னர் நீரின்றி எந்த ஒரு மீனால் வாழ முடியாதோ அதுபோல பரமபுருஷரின் உறவின்றி ஒரு கணமும் வாழ முடியாத நிலையை அவன் அடைகின்றான். இப்ப நம்ம எல்லாம் பகவான் கிட்ட இருந்த ரிலேஷன்ஷிப்பை மறந்துட்டு இந்த பூமிக்கு வந்திருக்கோம். ஆனா இப்ப சொன்ன மாதிரி பக்திங்கிற விதை நம்ம மனசுல போட்டு வளர்த்து அந்த கொடி பகவானுடைய திருநாட்டை அடைஞ்சிருச்சு, பகவானுடைய திருவடிகள்ல சரணடைஞ்சிருச்சு அப்படின்னா எப்படி ஒரு மீன் தண்ணிக்குள்ள இருந்து வெளியில தூக்கி தரையில போட்டா வாழ முடியாதோ அதே மாதிரி நம்மளுக்கும் பகவானுடைய உறவின்றி ஒரு நாளும் நம்மளால வாழ முடியாது அப்படிங்கிற நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டு விடுவோம். அந்த நிலையில் பரமபுருஷனோட உறவில் அவனுடைய திவ்யமான குணங்கள் உண்மையை அடைகின்றான். அப்போ அவனுக்கு உண்மையான திவ்யமான குணங்கள் கிடைக்கிறது. ஸ்ரீமத் பாகவதம் முழுமுதற் கடவுளுக்கும் அவர்களது பக்தர்களுக்கும் இடையே இந்த உறவை பற்றிய வர்ணனைகளால் நிறைந்துள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்துல பகவானுக்கும் பக்தனுக்கும் என்ன உறவு அப்படின்னு ரொம்ப நல்லா விவரிச்சிருக்காங்க. முழுமுதற் கடவுள் மற்றும் அவருடைய பக்தர்களுடைய திவ்யமான இயல்புகளை முழுமையாக வர்ணிக்கும் ஒரே காவியம் ஸ்ரீமத் பாகவதம் மட்டுமே. சோ பகவானுக்கும் பக்தனுக்கும் என்ன உறவு அப்படிங்கிறது ஸ்ரீமத் பாகவதம் ரொம்ப நல்லா விவரிக்கிறது. கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் பெற்ற ஆத்மாக்கள் இளைஞன் பெண்ணுடைய சங்கத்தில் ஆனந்தம் அடைவதைப் போல திவ்யமான இலக்கியங்களை கேட்பதில் இடையராது ஆனந்தம் அடைகின்றன. சோ கிருஷ்ண உணர்வு அடைந்த ஆத்மாக்கள், கிருஷ்ணரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு அவரை பற்றி கேட்க கேட்க ஆனந்தம் அதிகரிக்கிறது. அது எப்படி ஒப்பிடுறாங்க பாருங்க. ஒரு இளைஞன் ஒரு யுவதி ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தா எவ்வளவு சந்தோஷம் பேசிக்கிறது இல்லைங்களா? அவர்களுக்குள்ளே நிறைய சந்தோஷங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, பகிர்ந்துக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு சந்தோஷம் தான் இந்த இந்த பக்தர்களுக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த ஆனந்தம் அவ்வளவு இன்பமயமாக இருக்கிறதாமா. சோ கிருஷ்ணருடைய கதைகளை கேட்பதிலே, கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதிலே கிருஷ்ண பக்தர்களுக்கு அப்படின்ட்டு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லியிருக்கிறது. அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். தேசாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாம் புவயாந்திதே. எனது அன்பு தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கான அறிவை நானே வழங்குகிறேன் அப்படிங்கிறாரு. சோ பகவான் மேல அன்பு தொண்டுதான் செஞ்சுட்டு இருக்கோம். அப்படிப்பட்டவர்கள் ஞானம் இல்லாதவர்களாக கூட இருக்கலாம். ஆனா அப்படிப்பட்டவர்களுக்கு கூட என்னை அடையணும்னா அந்த வழியை நானே காட்டுறேன் அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய பொருளுரையில கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதே புத்தி யோகம். பக்தி அப்படின்னா என்ன? கிருஷ்ணரோட உணர்வுல செயல்படுறது, அதுவே உண்மையான புத்தி. புத்தி என்றால் அறிவு, யோகம் என்றால் ஆன்மீக செயல்கள் அல்லது ஆன்மீக முன்னேற்றம்.
முழுமுதற் கடவுளிய திருநாட்டுக்கு திரும்பிச் செல்லும் முயற்சியுடன் பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வை பூரணமாக ஒருவன் ஏற்கும் பொழுது அவனது செயல் புத்தியோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ பகவானை சென்று அடையணும் அப்படின்னு நம்ம முயற்சிகள் மேற்கொள்றோம் பாத்தீங்களா, அதுக்காக செயல்கள் ஈடுபடுறோம் பாத்தீங்களா, ஜபம் பண்றது, பகவத்கீதை பாகவதம் படிக்கிறது, அந்த மாதிரி நம்ம அந்த செயல்களிலே பக்தி தொண்டு செய்யறது, அது அந்த மாதிரி செயல்கள்ல ஏற்கும் போது அதுதான் புத்தியோகம்னு சொல்லப்படுகிறது. வேறு விதமாக கூறினால் ஜட உலகின் பந்தத்திலிருந்து வெளியேறுவதற்கான வழிமுறை புத்தியோகம். சோ இந்த நம்ம பிறப்பை அறுத்துவிட்டு மறுபடியும் இந்த பிறவி எடுக்கக்கூடாது, மனித பிறவியோ எந்த பிறவியும் எனக்கு வேண்டாம், இனிமே நான் பிறக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்கான முயற்சி தான் புத்தியோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மக்கள் இதனை அறியார்கள். இது மக்களுக்கு தெரியாது. ஏன்னா மக்கள் இக்னரன்ஸ்ல இருக்காங்க, அறியாமையில இருக்காங்க. அப்ப அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஆன்மீக குரு மற்றும் பக்தர்களின் உறவு முக்கியம். சோ பக்தர்கள் கூட, குரு கூட நம்ம சங்கத்துல இருக்கணும். அப்போ நம்மளுக்கு கிருஷ்ணரே இலக்கு அப்படிங்கிறது புரிய வரும். அப்போ நம்மளுடைய இலக்கு இதுதான், நம்மளுடைய கோல் அப்படின்னு பிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம முன்னேறுவதற்காக என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கணுமோ அதை நோக்கி படிப்படியாக நம்ம முன்னேறுவோம். நம்மளுடைய குறிக்கோள் நிறைவேற்றப்படும். ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோளை பலநோக்கு செயல்களில் மயங்கியிருந்தால் அவன் கர்மயோகத்தில் செயல்படுத்தான். எனக்கு இது வேணும், வாழ்க்கையில அது வேணும், இதை சம்பாதிக்கணும், அதை சம்பாதிக்கணும், பேர், புகழ், செல்வம் அப்படின்னா நம்ம கர்மயோகம் பண்றோம். எவன் ஒருவன் கிருஷ்ணரே குறிக்கோள் என்பதை அறிந்தும் மனு அனுமானத்தின் இன்பம் காண்கின்றானோ அவன் ஞான யோகத்தில் செயல்படுவான். அவன் அறிவை விருத்தி செய்து கொள்ளணும் அப்படின்னு யாரு இருக்காங்களோ அவங்க ஞான யோகத்துல செயல்படுறாங்க. குறிக்கோளை அறிந்து பகவான் தான் குறிக்கோள் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கூட பக்தி தோண்டினால் கிருஷ்ணரை ஒருவன் முழுமையாக அடையும் போது, நாடும் போது அவன் பக்தி யோகம் இல்லைன்னா புத்தி யோகம். சோ பலநோக்கு செயல்கள்ல ஈடுபட்டிருந்தா கர்மயோகம். ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளணும்னு பார்த்தா அது ஞான யோகம். எப்ப பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதுதான் சிறந்ததுன்னா அது புத்தி யோகம். இதுதான் மிக உயர்ந்த வாழ்க்கையின் பக்குவம். சோ அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஒரு ஆன்மீக இயக்கத்துடன் தன்னை தொடர்பு படுத்திக் கொள்ளும் மனிதனிடம் முன்னேற்றம் அடைவதற்கு தேவையான புத்தி இல்லையெனில் உண்மையில் கிருஷ்ணர் அவனுக்கு அறிவுரைகளை வழங்கி அதன் மூலம் அவன் இறுதியில் எந்த சிரமம் இன்றி தன்னை அடைவதற்கு ஏற்பாடு செய்கின்றார். சோ ஒரு மனுஷனுக்கு புத்தி இல்ல, எப்படி ஒரு ஆன்மீக குரு கிட்ட போகணும், எப்படி அவர் சொல்றதை கேட்டு நடக்கணும், இல்லைன்னா ஒரு இயக்கத்தை, ஃபார் எக்ஸாம்பிள் பக்தி இயக்கம், ஏதாவது ஒரு பக்தி இயக்கத்துல இணைந்து எப்படி பக்தி செய்யணும் அப்படிங்கிற அந்த புத்தி இல்லைன்னா, ஆனா அவருக்கு பகவானிடம் பக்தி இருக்கு அப்படின்னா அந்த ஞானத்தை பகவான் அருளுகிறார், எப்படி தன்னை அடைவது அப்படிங்கிறது. சோ எல்லா விதமான சேவைகளையும் செய்வதற்கு இதுவே தகுதியாகும். தன்னை எப்போதும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடுத்தி அன்போடும் பக்தியோடும் எல்லா விதமான சேவைகளையும் செய்ய வேண்டும். சோ எந்த சேவை கொடுத்தாலும் செய்யணும். இப்ப கோயிலுக்கு போறோம், கோயில்ல சமைக்க சொன்னா சமைக்கணும், புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண சொன்னா பண்ணணும், கோயிலை சுத்தப்படுத்துன்னு சொன்னா செய்யணும். சோ இது வேண்டாம் அது வேண்டாம், நான் எவ்வளவு படிச்சிருக்கேன், நான் டாக்டரா இருக்கேன், என்ன போய் பாத்திரம் கழுவ சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொன்னா அது ஒரு பக்தனுக்கான தகுதியே இல்லை. அங்க கொடுக்கிற சேவைகள் எல்லாமே பகவானுடைய கருணை. அந்த கருணையை போய் யாராவது வேணாம்னு சொல்லுவாங்களா? பாத்திரம் கழுவு அப்படின்னு சொன்னா அது பகவானுடைய கருணை, அது சேவை, அதை வேணாம்னு சொல்லக்கூடாது. நான் எவ்வளவு படிச்சிருக்கேன், நம்ம பௌதிகத்துல இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல வாங்குற டிகிரி எல்லாமே ஒண்ணுக்குமே உதவாது. இந்த பௌதிகத்துக்கு வேணா உதவலாமா இருக்கும், நம்மளுடைய அடுத்த ஜென்மத்துக்கு நமக்கு அதனால எந்த பயனுமே கிடையாது. இந்த ஜென்மத்துல டாக்டரா இருந்துட்டு அடுத்த ஜென்மத்துல நான் மறுபடியும் மனுஷனா பிறவி எடுத்து போன ஜென்மத்துல நான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் போர்டு போட்டுட்டு நான் யாருக்குமே மருத்துவம் பார்க்க முடியாது. ஆனா நான் இந்த ஜென்மத்துல நான் பண்ற பக்தி கண்டிப்பா என்னோட அக்கௌண்ட்ல அப்படியே இருக்கும். அடுத்த ஜென்மத்துல நம்மளுக்கு பகவான் அந்த பக்தியை தொடர்வதற்காக நம்மளுக்கு வாய்ப்பு தருவார். அப்போ அதுல இருந்து விட்ட இடத்துல இருந்து நம்ம பக்தியை நம்மளால தொடர முடியும். இதுதான் ஒரு பக்தனுக்குரிய தகுதி. கிருஷ்ணருக்காக ஏதாவது செயல் செய்ய வேண்டும், அச்செயல் அன்புடன் இருக்க வேண்டியது அவசியம். கிருஷ்ணருக்கு என்ன செஞ்சாலுமே, ஒரு பூ தொடுக்கிறதா இருந்தாலுமே, ஒரு ஏதாவது பிரசாதம் தயாரிக்கிறதா இருக்கட்டுமே, இல்ல கோயிலை சுத்தப்படுத்துறது, அவருக்காக என்ன செஞ்சாலும் அதை அன்போட செய்யணும். அதான் அவர் எதிர்பார்க்கிறார். தன்னுணர்வு பாதையில் முன்னேற்றம் அடைவதற்கு ஒரு பக்தனிடம் போதிய புத்தி இல்லாவிட்டாலும் அவன் பக்தி தொண்டினை நேர்மையுடனும் பக்தியுடனும் செயலாற்றினால் முன்னேற்றம் பெற்று இறுதியில் தன்னை அடைவதற்கான வாய்ப்பை பகவானே நல்குகிறார். இப்போ நம்ம பாக்குறோம்,
நிறைய பக்தர்கள் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாம் நிறைய படிக்காதவங்க இல்லைங்களா? சோ அந்த படிக்காத பக்தர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வேதங்கள் தெரியாது, ஸ்ரீமத் பாகவதம் பகவத்கீதை தெரியாது. ஆனா பகவான் மேல பக்தி மட்டும் உண்மையான பக்தி அது மட்டும் நிறைய இருந்துச்சு. சோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்பை பகவானை வந்து அடைவதற்கான வாய்ப்பை வந்து அவரே தருகிறார், ஏற்படுத்தி கொடுக்கிறார் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை நமக்கு சொல்றது. சோ நான் இந்த ஸ்லோகத்துல ஸ்டார்ட் பண்றேன்.